ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஐடியம் பார்பர் சேலம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருவாரூர் வண்டி. இந்த வண்டிக்கு 22 ஃபீட் ஹைடெக் பாடி போட்டிருக்கோம். அந்த பாடியோட ஃபுல் ஃபினிஷிங் வீடியோ பார்க்கலாம். இந்த வண்டிக்கு பேக் டோர் பார்த்தீங்கன்னா லைலான் டையர்ஜ் டோர் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி லாக் பார்த்தீங்கன்னா கம்பெனி லாக் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி டாப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பைப்பை பெண்ட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். தார்பை கட்டினா கிளியாத மாதிரி இருக்க மாதிரி. அதேமாதிரி சைட் ஷீட் பார்த்தீங்கன்னா 1.6 mm HR ஷீட் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி குறுக்சல் பார்த்தீங்கன்னா 16 குறுக்சல் நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு மேட் பார்த்தீங்கன்னா நெய்வேலி மேட் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி பம்பர் பார்த்தீங்கன்னா 4 பம்பர் நம்ம செட்டிங் பண்ணியிருக்கோம். டூல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 1.5 டூல் பாக்ஸ் ஒன்று செட்டிங் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி டீசல் டேங்க் கவர், பேட்டரி கவர் எல்லாமே செட்டிங் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்டெப் லேடர் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் டைப் கேரி நம்ம செட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியில் 2 டூல் பாக்ஸ் நம்ம செட்டிங் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் 4க்கு 1.5 டூல் பாக்ஸ் செட்டிங் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் 3க்கு 1.5 டூல் பாக்ஸ் நம்ம செட்டிங் பண்ணியிருக்கோம் ஹெவியாக. அதேமாதிரி பாடி விரியாமுக்கு எல்லாங்கில் பார்த்தீங்கன்னா 4 எல்லாங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். பாடி விரியாமுக்கு எல்லாங்கில். உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவியான ஹைடெக் பாடி வேணால் ஐடியம் பார்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் கோலில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.